subscribe to UK Sons Marine. $130 எல்லாமே பச்சை வேற ஸ்பேஸ் பண்ணணும். இது ஃபுல்லாக எடுத்துட்டா நம்ம என்ன பண்ணணும்? உடம்பு ஃபுல்லாக போகுது, உடம்பு ஃபுல்லாக போகுது பச்சை. நான் ஒன்றுமே பண்ண முடியாது. என்னப்பா தான் இருக்கும்? அப்படிலாம் கிடையாது. மீன் அந்த மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அவங்க என்ன பண்ண முடியாது. படத்தை வெட்டி போட்டு வந்தேன். நான் பார்த்து பார்த்துருந்தேன்னா எனக்கு வேலை கட்டுறேன். வேலை போடுறேன் மீன் எடுக்கல. இன்னும் இது காலில் இருந்து இதான் ஃபஸ்ட்டு. ஒரு வீடியோவில் மில்லியன் போயிடுச்சான். இந்த வீடியோ போயிடுச்சான். கோவா பிளானா? நிஜமாண்ணா. நான் வந்து 10 எடுத்து கொடுத்துட்டேன்னா கோவா 1 மில்லியன். ஒரே ஒரு மீன் எடுத்தா அந்த வீடியோ வந்து 1 லட்சக்கணக்கில் தான் போகும். இல்லையா? அப்படிதான் போயிட்டு இருந்தது. இவனு கும்பல் கோயிந்தா போட்டானுங்க வந்து பிரிஞ்சிச்சு. அப்படியே எல்லாரும் பிரிஞ்சுட்டாங்க. பார்க்குறவங்களாம் ஒரு சேனல் தான் பரவாயில்லண்ணா. அதான்ப்பா 15 பேர் எடுக்கிறாங்கப்பா ஒரு ஆள் வீடியோவை. நாம் என்ன பண்ண முடியும்? 15 பேர் கும்பல் போயிட்டு மீன் வெட்டுறவங்க நம்மளை பார்த்துலாம்ப்பா. கைக்கு மீன் வெட்டுறவங்க கூடப்பா திருவண்ணா அப்படின்றாங்க. ஓய் ஆடாப்பா. தோலச்சிக்கலாமா? கலிக்கிறதுலாம் வேஸ்ட் தான். தீக்கலாம் சொன்னா கல்யாணம் அங்கே வீடியோ முன்னாள் கட் பண்ணிட்டு இருக்கான். ஐயோ போச்சுடா. சாலக்கடமா பயங்கரமா தீனியை துண்டுட்டு ஒரு கடமான ஒரு வீடியோவில் இருக்கேன். அப்படியே போட்டுருலாம் நீங்கள் கீழே. பயங்கரமான இருக்குதா? காலை வச்சுப்பா. பயங்கரமா சாப்பிட்டான். 1 கிலோ எவ்வளோ தெரியுமா?
உன்னோட விலை அதிகம் இந்த மீன். என்ன பேசுறா? நம்மளையும் வாங்குவான். அதுதான் உன்னோட விலை அதிகம்ன்றேன். 220 ரூபா ஒரு கிலோ. நல்லா மீன் நல்லா தாங்குது. நான் போடும்போது ஸ்லேஸு சாப்பிடுங்க. ரொம்ப லென்த் வேணாங்க, ரொம்ப நீட்டாக வேணாம், போட்டு தான் இருக்குதாண்ணா. ரொம்ப லென்த்து போட்டு தான் இருக்குதா? ஆமாம் லாஸ்ட். ஐயோ அவன் வேலை விட்டுருங்க. நான் லோகேஷ் தம்பி அவனும் ஃபோன் நல்லா தெரியும். லைட்டாக கிட்ட வந்துட்டு அதுல இல்லை. வந்து போறாங்கல்ல சொல்றாங்கல்ல, சத்திரம் பெரிய சத்திரம் மரம் கோடிக்காரர் கூப்பிட்டு அவரே தூள் பண்ணிக்கிறது எம்எல்ஏ நம்மளாலே தம்பி கல்யாணத்துக்கெல்லாம் புரிதான் சாத்திரம் மஞ்சள் இருக்கு, காது மஞ்சள் இருக்கா அங்கதான் செய்யறேன். அந்த கவி வச்சால தம்பி வச்சேன் வேலை நல்லா மனுஷன் தானா அவள்தான் சொன்ன நம்ம சொல்ல தான் அந்த காசு அமைச்சார் அவரு. சரி நம்ம ஊருக்காரங்க. அதான் அப்புறம் அவங்க சொல்றது எனக்கு தெரியும். கொஞ்சம் வந்து அழுவா இருக்கான். சாப்பாடு ஒய்ஃபு சண்டை போட்டு வந்துட்டேன். போட்டு லாஞ்சிக்கு வந்தேன், லாஞ்சியை கிடைக்கல. அது ஒரு சொன்னா தெரியுமா? அழு லாண்டாரு. நான் 4 இட்லி சாப்பிட எனக்கு காசு இல்லை. மாதிரி இதான் வட்டிவா கொஞ்சம் போதில்லை. அவங்க உண்மையை சொன்னாலும் போய் சொன்னாலும் அது கடவுள் தெரியும். பஸ் ஸ்டாண்டுக்கா உங்கள் வீட்டு ஆப்போசிட் பஸ் ஸ்டாண்ட். கேசர் ரூமில் போட்டு தான் நம்மளே கேசர் ரூமில் போட்டு தான் கொடுக்க முடியும்.